சூப்பர் ஸ்டோரி. அது நான் நாளைக்கு சைத்தன்யா கிளாஸ்ல சொல்றேன். இப்போ கடைக்கு பாகவதம் கிளாஸ் வந்துட்டீங்கல்ல மாதாஜி சரி. போயிட்டாச்சு. கனகதுர்கா ஓகே ஓகே கிளாஸ் ஓகே போயாச்சு. ஓகே. கனகதுர்கா வந்து பெரிய ஸ்டோரி, அது நான் சொல்றேன். ஆமா ஆமா மலை மேல மாதாஜி. ஆமா, மலை மேல நாங்களாம் போயிருக்கோம் அது. மலை மேல போகணும். அது பஸ் போகும். கரெக்ட். இது வேற லைவ் ரெக்கார்டிங்ல இருக்கு, சோ சொல்ல வேற முடியாது. எல்லாம் முடிஞ்சிட்டு நான் சைத்தன்யா அப்போ சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. சரிங்க. சைத்தன்யா ஹரே கிளாஸ் இருக்கும் வந்து. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. மேம், ஐ ஹரே see you கிருஷ்ணா. today, ma'am. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு யாரெல்லாம் பெங்களூர்ல இருக்கீங்களோ, சோ ராதிகா மாதாஜி வராங்க. ஸோ யூ கேன் என்ன கால் பண்ணுங்க. ஸோ தட் அவங்க மோஸ்ட்லி 2 o'clock மேல தானே நம்ம வருவேன். ஹரே கிருஷ்ணா. உங்க வீட்டுக்கு சீக்கிரம் வந்தா கூட நோ ப்ராப்ளம் மேம். யூ கேன் டெல் சேஃப்லி லிட்டில் லேட். ஓகே ஃபைன். வரவங்க எங்க வீட்டுக்கு வரலாம். ஸோ இஃப் யூ வாண்ட் அட்ரஸ் யூ ப்ளீஸ். பெங்களூர்ல இருக்கிறவங்க யூ ஆர் வெல்கம். ஸோ வர முன்னாடி சொன்னீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் ஐ கேன் மேக் ஈவன் லிட்டில் மோர் பிரசாதம் பண்ணி வைப்பேன். ஸோ யாரெல்லாம் வரீங்களோன்றது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. நாங்க வர்றோமா? நான் வரேன். ஆமா மேம், எனக்கு சாப்பாடு மேம். எனக்கு சாப்பாடு இல்ல நேத்துல இருந்து இங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். உங்களுக்கு ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மத்தவங்க யார் வராங்கன்றது தெரிஞ்சாதான் நான் அதுக்கேத்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். நான் பெங்களூர்ல இருந்தா வந்துருவேன் மாதாஜி. அங்க இருந்தா வந்தது மாதாஜி. ஓகே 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 ஃபைன். புஷ்பம் வரமாட்டாங்க மேம். ஏன்னா அவங்க எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க ஏமாத்திட்டு இருக்காங்க. அதனால அவங்க escape ஆயிடுவாங்க. அவங்க பெங்களூர்ல உங்க வீடு பக்கத்துல தான் என்ன இருக்காங்க. மாதாஜி மாதாஜி வந்து வாங்கி கொடுத்துருவேன் மாதாஜி. அது பிறவி Okay, கூட fine. வந்து வாங்கி கொடுத்துருவேன். ரைட். ஷூர் மேம், ஐ சைன் ஆஃப் மேம். அதாவது உயிர் ஏதாவது போனா கூட டக்குன்னு வந்து ராதிகா மாதாஜிக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி மாதாஜி அதே யார் சொன்னாங்க மேம்? புஷ்பா மாதாஜியா சொல்றாங்க அது? ஆமா, அடுத்த ஜென்மத்துல கூட வாங்கி கொடுத்துருவாங்களாம். அவங்க பார்க்க முடியல, நான் அதான் சொல்றாங்க. அதனாலதான் அடுத்த ஜென்மலாம் இல்ல, நம்ம எல்லாம் கோலோகம் போறோம். அடுத்த ஐஸ்கிரீம் ஜென்மம் பார்சல்ல வாங்கி கொடுக்க மாட்டேன். அனுப்பிடுவேன் மாதாஜி. அப்படி சொல்லக்கூடாது. புஷ்பா மாதாஜி என்ன சொல்லணும்னா, மாதாஜி நான் கோலோகம் போனாலும் டிசைர் ட்ரீல ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஐஸ்கிரீம் ஒண்ணு வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லி தான் நான் கிருஷ்ணர் கேக்கன்னு சொல்லணும். அப்படி பேசணும் நீங்க. ஏன் மாதாஜி வாங்கி கொடுக்காம விட்டீங்க? அது வேணும்னே பண்ணிட்டு இருக்காங்க மாதாஜி. கூட செய்யலாம் மாதாஜி. ராதிகா மாதாஜி அக்கௌண்ட்டுக்கு நீங்க பணத்தை அனுப்பிடுங்க. உங்களுக்கு எந்த டேஸ்ட் பிடிக்குதோ அதை வாங்கி அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் செட் ஆகாது. பணம் எல்லாம் வந்து செகண்டரி தான் இல்லையா? டைரக்டா அர்ஜென்ட்டா தோணுச்சுன்னா அதெல்லாம் இல்ல. நான் எங்கயாவது 1.5 வருஷமா கேட்டு இருக்கேன். வாங்கி கொடுத்துருவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரைட் மேம், ஐ சைன் ஆஃப் மேம். Yeah, ஹரே yeah. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேம், நேத்து பக்தி சாஸ்திரி கிளாஸ் நான் எடுத்துட்டேன். Great mother, great ma. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Thank you மேம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. இன்னைக்கு சாயங்காலம் கிளாஸ் இன்னைக்கு 5:30 இருந்து உங்களுக்கு ப்ரோக்ராம், டெம்பிள் ப்ரோக்ராம் இருக்கு. மாதாஜி அதனால வந்து இன்னைக்கு கிருஷ்ணா கிளாஸ் இல்ல மாதாஜி. இன்னைக்கு இல்ல. அப்புறம் என்னோட 5:30 கிருஷ்ணா புக் ரீடிங் வந்து நான் வந்து ஒரு எப்படி டைம் இருக்கும், ஒருவேளை ராதிகா மாதாஜி வந்தா எனக்கு கஷ்டம்தான். நீங்க எல்லாரும் ஒரு 4:30 மணிக்கு வாக்குல நீங்க ஜாயின் பண்ணி அந்த அடுத்த சாப்டர் என்ன 37th சாப்டரா வாசிச்சுட்டு இருக்கிறது நம்ம. சோ அதை நீங்க வாசிச்சுட்டு இருங்கோ. நான் ஃப்ரீயா இருந்தேன்னா வந்து ஜாயின் ஆயிடுவேன். இல்லைன்னா மாதாஜியோட நம்ம இன்னொருத்தருடைய டிஓடி வீட்டுக்கு வேற போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து we have to see. சரிங்களா? சோ நீங்க இல்லைன்னா நீங்க பிரசாந்தமா நெக்ஸ்ட் வீக்கே பாத்துக்கலாம் மாதாஜினா கூட நோ இஷ்யூஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீக் பாத்துக்கலாம் மாதாஜி. எங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் முடிச்சிட்டு நிம்மதியா படிக்கலாம் மாதாஜி. ஓகே ஃபைன். நீங்க எல்லாருமே எனக்கு 5:30 மணிக்கு எடுக்க முடியாது. ஏன்னா 5:30 மணிக்கு தான் இன்னைக்கு வேண்டாம் மாதாஜி. ஸ்ரீராம நவமி வேற. இன்னைக்கு சுந்தரகாண்டம் படிக்கணும் மாதாஜி. ஃபைன். சுந்தரகாண்டம் படிங்கோ. இது இன்னைக்கு நம்ம பாகவதத்துல 9வது கேண்டோ, அதாவது மோக்ஷம் இல்லையா, லிபரேஷன், அந்த காண்டத்துல 10வது அத்தியாயம். அதாவது ராமபிரான் வந்து வனவாசத்தை முடிச்சு அதுக்கப்புறம் வந்து ராவணனை வதைத்து இல்லையா, அதோட வந்து அதாவது அயோத்திய நகருக்கு உள்ளே வரும்பொழுது இருக்கக்கூடியதை தான் நம்ம இத வாசிக்கலாம்னு நினைக்கிறோம். யாருக்கிட்டையாவது புக்ஸ் இருந்தா கொஞ்சம் எல்லாரும் எடுத்துக்கோங்க. சொன்னாங்க மாதாஜி 9வது கேண்டோ 10, 11 சொன்னாங்க. ஆமா, அதனால 2, 10 மற்றும் 11 சரி. இந்த முன்னுரை படிச்சுட்டு வெறுமனே இந்த டிரான்ஸ்லேஷன் பார்ட் மட்டும் அப்படியே படிச்சுட்டே போயிடலாம். ஏதாவது உங்களுக்கு விளக்கணும்னா மட்டும் நான் விளக்குறேன். ஓகே, இட்ஸ் லைக் ஸ்டோரி ஒன். எல்லாரும் 9வது கேண்டோ எடுத்து
ஓகே. 9வது யா ஆமா, எல்லாரும் 9வது கேண்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்ரீ ராமபிரான் இன்னைக்கு எஸ் எல்லாரும் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிற மாதிரி இருந்தா டில் நூன் வரைக்கும் இருங்கோ. ஏன்னா ஈவன் சன்செட் வரைக்கும் இருக்கிறவங்களும் இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாரப்பா இவ்வளவு நேரத்துக்கு கால் பண்றாங்கோ? అమ్మా ఇది ఎవరు చూస్తావా కొంచెము? ఒక నిమిషం రా. எடுத்துட்டீங்களா புக்கு? நான் அதுக்குள்ள பிரேயர் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவயாம். பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. எல்லாரும் இப்போ நம்ம ஒரு பாட்டு பாடிட்டு जय राधा माधव कुंज बिहारी. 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 जय गोपी जन वल्लभ गिरिवरधारी. जय गोपी जन वल्लभ गिरिवरधारी. जय गोपी जन वल्लभ वरदारी. जय गोपी जन वल्लभ गिरिवरधारी. यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यशोदनन्दन यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यमुनतीरा वनचारी. यमुनतीरा वनचारी. जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी.
ஜய கோபி ஜனவல்லபா ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜஜன ரந்தன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுன தீராவனச்சாரி யமுன தீரவனச்சாரி யமுன தீராவனச்சாரி யமுன ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராதா மாதவ ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே कृष्ण कृष्ण हरे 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 ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி हरे நமஸ்காரம் कृष्ण माताजी प्रणाम நமஸ்காரம் माताजी பிரணாம் மாதாஜி பிரணாம் மாதாஜி மல்லிகா மாதாஜி நீங்க இந்த முன்னுரையை படிச்சு அடுத்து ஒரு 7-8 ஸ்லோகத்தை வாசிங்க ஓகேங்களா? அப்படியே எல்லாருக்குமே வரும். ஸோ பொறுமையா காத்துக்கோங்க, ஏன்னா 2 சாப்டரும் முடிக்கணும். அப்படி சரியா மாதாஜி இந்த நல்ல நாள்ல குரு இறை அருளும் குரு அருளும் கிடைக்கணும்னு உங்களுடைய வாயால ஒரு பிளெஸிங்கோட ஆரம்பிக்கலாம் மாதாஜி. எஸ், எல்லாருக்குமே இறைவனுடைய அருள் கிடைக்க பெறணும்ன்ற பிரார்த்தனைகள். மேலும் நல் ஆரோக்கியம் இல்லையா? ஆரோக்கியம் சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் இல்லையா? ஆரோக்கியம் என்பது தேவை. மனது மற்றும் உடல் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நமக்கு மைண்டும் அதாவது ஒன்று போல இருக்கணும், ஒத்துழைக்கணும். அப்பதான் நம்ம இந்த பக்தியில கூட முன்னுக்கு போக முடியும். அதனால பகவானிடத்தில் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும், நல்ல பக்தி செய்வதற்கான மார்க்கத்தை பகவான் வழங்கட்டும் நம்ம எல்லாருக்குமே என்ற குரு மற்றும் பகவானுடைய அருளை பெறுவதற்காக நாம நம்முடைய மனமார்ந்த, அதாவது சின்சியரா இருக்கக்கூடிய, அப்படின்னா நம்ம மனசுல we are very much, அதாவது ரொம்ப யுக்த வைராகியத்தோடு இருந்து கொண்டு பகவானிடத்தில் பக்தி கொள்வதற்கும் குருவினுடைய பாதங்களை சரணாகதி அடைவதற்கும் பிராப்தத்தை வழங்கட்டும் என்ற பிரார்த்தனைகளோட இன்னைக்கான செஷன் ஆரம்பிக்கலாம். 9வது கேண்டோ 10வது அத்தியாயம், அதாவது லீலைகள், பகவான் ராமச்சந்திரனுடைய லீலைகள் என்று அதையும் 11வது அத்தியாயத்தையும் இன்னைக்கு வெறுமனே டிரான்ஸ்லேஷன் பார்ட் மட்டும் வாசிக்கணும். அதனால ஃபாஸ்டா எல்லாரும் வாசிக்கவாங்க, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி. பகவான் ராமச்சந்திரரின் திருவிளையாடல்கள். பகவான் ராமச்சந்திரர்
எப்படி கட்வாங்க மகாராஜன் வம்சத்தில் தோன்றினார் என்பதை இந்த அத்தியாயம் விவரிக்கிறது. பகவான் எப்படி ராவணனை கொன்று தமது ராஜ்யத்தின் தலைநகரான அயோத்திக்கு திரும்பினார் என்ற அவரது செயல்களை பற்றியும் இது விவரிக்கிறது. கட்வாங்க மகாராஜனின் மகன் தீர்க்கபாகு, அவரது மகன் ரகு, ரகுவின் மகன் அஜன், அஜனின் மகன் தசரதர், தசரதரின் புத்திரர் ஸ்ரீ பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரர். பரமபுருஷர் தமது பூர்ண சதுரங்க அம்சமாக பகவான் ராமச்சந்திரராகவும் லக்ஷ்மணராகவும் பரதனாகவும் மற்றும் சத்ருகனராகவும் இவ்வுலகில் அவதரித்தார். பரம சத்தியத்தை உண்மையாக அறிந்துள்ள வால்மீகியை போன்ற முனிவர்கள் அவரது உன்னதமான லீலைகளை விவரித்துள்ளனர். ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி இந்த லீலைகளை சுருக்கமாக விவரிக்கிறார். பகவான் ராமச்சந்திரர் விஸ்வாமித்திரருடன் சென்று மாரீசனை போன்ற ராட்சசர்களை கொண்டார். ஹரதனு என்ற பருத்த உறுதியான வில்லை உடைத்த பின் பகவான் சீதை பிராட்டியை மணந்தார். பிறகு பரசுராமரின் கர்வத்தை வேறறுத்தார். அதன் பிறகு தன் தந்தையின் கட்டளைப்படி சீதையும் லக்ஷ்மணனும் பின்தொடர வனம் புகுந்தார். அங்கு சூர்பனகையின் மூக்கை துண்டித்ததுடன் ராவணனின் சகாக்களான கரண், தூஷணம் முதலானவர்களையும் கொன்றார். ராவணன் சீதையை அபகரித்து சென்றது முதல் அந்த அரக்கனின் துரதிருஷ்டம் ஆரம்பமானது. மாரீச்சன் ஒரு தங்க மானின் உருவை ஏற்ற போது சீதையை மகிழ்விக்கும் பொருட்டு மானை பிடித்து வர பகவான் ராமர் சென்றார். ஆனால் ராமர் இல்லாத சமயத்தை பயன்படுத்தி கொண்ட ராவணன் சீதையை கடத்தி சென்றான். பிறகு பகவான் ராமச்சந்திரரும் லக்ஷ்மணனும் வனம் முழுவதிலும் சீதையை தேடி அலைந்தனர். இவ்வாறு தேடிச் செல்லும் சமயம் அவர்கள் ஜடாயுவை சந்தித்தனர். பிறகு பகவான் அசுரனான கபந்தனையும் வாலியையும் கொன்று சுக்ரீவனுடன் நட்பு கொண்டார். வானர வீரர்களின் படைபலத்தை ஒழுங்குபடுத்திய பின் அவர்களுடன் கடற்கரைக்கு சென்ற பகவான் சமுத்திரராஜனின் வரவுக்காக காத்திருந்தார். ஆனால் சமுத்திரராஜன் வராததை கண்ட சமுத்திரபதியான பகவான் கோபாவேஷமானார். பிறகு விரைவாக அங்கு வந்து சேர்ந்த சமுத்திரராஜன் பகவானிடம் சரணடைந்து எல்லா வழிகளிலும் அவருக்கு உதவ தயாரானார். பிறகு சமுத்திரத்தில் பாலம் கட்டிய பகவான் விபீஷ்ணரின் உதவியுடன் ராவணனின் தலைநகரான இலங்கையை தாக்கினார். பகவானின் நித்திய தொண்டரான ஹனுமான் முன்பு இலங்கைக்கு தீ வைத்தார். இப்பொழுது லக்ஷ்மணரின் உதவியுடன் பகவான் ராமச்சந்திரரின் படை ராட்சச வீரர்கள் அனைவரையும் கொன்றது. பிறகு பகவான் ராமச்சந்திரர் ராவணனை கொன்றார். மண்டோதரியும் பிற மனைவிகளும் ராவணனுக்காக விசனப்பட்டனர். பகவான் ராமரின் கட்டளைப்படி மரணமடைந்த குடும்பத்தினருக்கு விபீஷ்ணர் ஈமச்சடங்குகளை செய்தார். பிறகு பகவான் ராமர் விபீஷ்ணருக்கு இலங்கையை ஆளும் உரிமையையும் நீண்ட ஆயுளையும் அளித்தார். அசோகவனத்திலிருந்து சீதையை மீட்ட பகவான் புஷ்பக விமானத்தில் அவளுடன் அயோத்திக்கு சென்றார். அங்கு பரதன் அவரை வரவேற்றார். பகவான் ஸ்ரீராமர் அயோத்தியில் புகுந்ததும் பரதன் அவரது பாதுகைகளை கொண்டு வந்தார். விபூஷ்ணரும் சுக்ரீவனும் வெண்சாமரத்தையும் விசிறியையும் பிடித்திருந்தனர். ஹனுமான் ஒரு குடையை பிடித்திருந்தார். சத்ருகனன் பகவானின் வில்லையும் இரு அம்பரா துணிகளையும் பிடித்திருந்தார். சீதாதேவி புண்ணிய தீர்த்தங்களின் நீரை கொண்ட ஒரு கமண்டலத்தை பிடித்திருந்தாள். அங்கதனும் ரிஷராஜனான ஜாம்பவானும் முறையே ஒரு வாளையும் ஒரு கேடயத்தையும் பிடித்திருந்தனர். பகவான் லக்ஷ்மணராலும் சீதா தேவியாலும் பின்தொடரப்பட்ட பகவான் ராமச்சந்திரர் அவரது உறவினர்கள் அனைவரையும் சந்தித்த பின் வசிஷ்ட மாமுனிவர் அவரை அரசராக முடிசூட்டினார். பகவான் ராமச்சந்திரரின் அயோத்தியாபுரி அரசாட்சியை பற்றிய குறுகிய வர்ணனையுடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. 5 ஸ்லோகம் படிக்கட்டுமா மாதாஜி? டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஒன்லி டிரான்ஸ்லேஷன் அப்படியே படிச்சு. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், கட்வாங்க மகாராஜனின் மகன் தீர்க்கபாகு அவரது மகன் புகழ்பெற்ற ரகு மகாராஜன் ஆவார். ரகு மகாராஜனிலிருந்து அஜன் வந்தார். அஜனிலிருந்து மகா புருஷராகிய தசரத மகாராஜன் பிறந்தார். பதம் 2. தேவர்களால் பிரார்த்திக்கப்பட்டதால் பரம சத்தியமான பரம புருஷர் தமது அம்சத்துடனும் அம்சத்தின் அம்சங்களுடனும் ராமர், லக்ஷ்மணர், பரதன் மற்றும் சத்ருகனர் என்னும் திருநாமங்களுடன் நேரடியாக தோன்றினார். இவ்வாறாக புகழ்பெற்ற அவதாரங்கள் ஆகிய இவர்கள் 4 ரூபங்களில் தசரத புத்திரர்களாக தோன்றினர். பதம் 3. பரீட்சித் மகாராஜனே,
பகவான் ராமச்சந்திரரின் திவ்யமான செயல்கள் தத்துவமுணர்ந்த ரிஷிகளால் வர்ணிக்கப்பட்டுள்ளன. சீதையின் கணவரான பகவான் ராமச்சந்திரரை பற்றி நீர் அடிக்கடி கேட்டிருப்பதால் அவரது செயல்களை பற்றி நான் சுருக்கமாக கூறுகிறேன் கேளும். பதம் 4. பகவான் ராமச்சந்திரர் தமது தந்தையின் வாக்கை காப்பாற்றுவதற்காக உடனே அரச பதவியை கைவிட்டு மனைவி சீத்தை கையால் வருடுவதையும் பொறுக்க முடியாத தனது மென்மையான தாமரை பாதங்களால் அவளுடன் ஒவ்வொரு வனமாக சஞ்சரித்தார். ஹனுமானும் அல்லது மற்றொரு வானரமான சுக்ரீவனும் பகவானுடைய தம்பி லக்ஷ்மணனும் அவரை பின்தொடர்ந்தனர். இவ்விருவரும் வனத்தில் சஞ்சரித்ததால் ஏற்பட்ட அவரது களைப்பை போக்கினர். சூர்பனகையின் மூக்கு துண்டிக்கப்பட்டதால் பகவான் மனைவி சீதையை இழந்தார். இதனால் கோபம் கொண்டு நெறிந்த புருவத்துடன் சமுத்திரராஜனை பகவான் நடுங்கச் செய்தார். அவரும் கடலை கடக்கும் பொருட்டு பாலம் கட்டுவதற்கு பகவானை அனுமதித்தார். இதைத் தொடர்ந்து காட்டையே விழுங்கிவிடும் தீவியைப் போல ராவணனை கொல்ல அவனது ராஜ்யத்திற்குள் பகவான் புகுந்தார். அந்த பரம புருஷராகிய பகவான் ராமச்சந்திரர் நம்மை காப்பாற்றட்டும். பதம் 5. விஸ்வாமித்திரரின் யாக அரங்கில் இரவு நேரத்தில் அறிவில்லாமல் சஞ்சரித்த பல அசுரர்களையும் ராட்சசர்களையும் காட்டுமிராண்டிகளையும் லக்ஷ்மணரின் முன்னிலையில் கொண்ட அயோத்தியின் அரசரான பகவான் ராமச்சந்திரர் நம்மை காப்பாற்றட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி வாசிங். அடுத்த 5 ஸ்லோகம். ஓகே. பதம் 6, 7. அரசே, பகவான் ராமச்சந்திரரின் லீலைகள் ஒரு குட்டி யானையின் செயல்களைப் போல் அற்புதமானவையாக இருந்தன. சீதையின் சுயவரச் சடங்கில் இவ்வுலக வீரர்களின் மத்தியில் சிவதனுசை அவர் உடைத்தார். இந்த தனுசு மிகவும் பாரமானது என்பதால் இதை 300 பேர் தூக்க வேண்டி இருந்தது. ஆனால் குட்டி யானை ஒன்று ஒரு கம்பித்துண்டை எளிதில் உடைத்து விடுவது போல் பகவான் ராமச்சந்திரரும் வில்லை வளைத்து நாணேற்று நடுவில் அதை உடைத்தும் விட்டார். இவ்வாறாக தமக்கு இணையான வடிவம், அழகு, நடத்தை, வயது மற்றும் சுபாவம் ஆகிய உன்னதமான குணங்களை பெற்றிருந்த சீதையின் கரத்தை பகவான் பற்றினார். உண்மையில் அவள் எப்பொழுதும் பகவானின் மார்பில் உறையும் ஸ்ரீதேவி ஆவாள். சுயம்பர சடங்கில் சீதையின் கரம் பற்றிய பின் வீடு திரும்பும் வழியில் பகவான் ராமச்சந்திரர் பரசுராமரை சந்தித்தார். 37 தடவைகள் சத்திரிய வம்சத்தை பூண்டோடு அழித்த பரசுராமர் மிகவும் கர்வம் கொண்டிருந்தார். ஆயினும் ஒரு சத்திரியரை போல் காணப்பட்ட பகவானால் அவர் தோற்கடிக்கப்பட்டார். பதம் 8. மனைவிக்கு கொடுத்த வாக்கிற்கு கட்டுப்பட்டிருந்த தந்தையின் உத்தரவை நிறைவேற்றுவதற்காக பகவான் ராமச்சந்திரர் தமது ராஜ்யம், செல்வம், நண்பர்கள், உறவினர்கள், வசிப்பிடம் முதலான அனைத்தையும் துறந்து முக்தி பெற்ற ஓர் ஆத்மா உயிர் துறப்பது போல் சீதையுடன் வனம் சென்றார். பதம் 9. தமது வெல்ல முடியாத வில்லையும் அம்புகளையும் கையில் ஏந்தியவாறு பகவான் ராமச்சந்திரர் கடினமான வனவாசத்தை ஏற்று வனத்தில் சஞ்சரித்து வந்தார். அப்போது காம இச்சையால் புத்தி கெட்டவனாக நடந்து கொண்ட ராவணனுடைய தங்கையின் மூக்கை அரித்து அவளை பகவான் அங்கவீனப்படுத்தினார். மேலும் கரண், திரிசரன் மற்றும் தூஷணன் முதலான அவனது 16,000 ராட்சச நண்பர்களையும் கூட அவர் கொன்றார். பதம் 10. பரீட்சித்து மகாராஜனே, சீதையின் அழகையும் கவர்ச்சியையும் பற்றி கேள்விப்பட்ட 10 தலை ராவணன் காம இச்சைகளினால் தூண்டப்பட்டு அவளை அபகரித்து வரச் சென்றான். பகவான் ராமச்சந்திரரின் கவனத்தை திருப்பி அவரை ஆசிரமத்திலிருந்து தூர அனுப்புவதற்காக ராவணன் மாரீசனை ஒரு தங்க மானின் உருவில் அனுப்பினான். அந்த அற்புத மானை கண்ட பகவான் ராமச்சந்திரர் ஆசிரமத்தை விட்டு அதை பின்தொடர்ந்தார். சிவபெருமான் தட்சனை கொன்றது போலவே இறுதியாக ஒரு கூரிய அம்பால் அதை அவர் கொன்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்மா மாதாஜி வாசிங்கோ. 11 to 15 வரைக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 11. ஆட்டிடையன் இல்லாததால் பாதுகாப்பின்றி இருக்கும் ஆட்டை ஒரு புலி இரையாக்கிக் கொள்வதை போல் பகவான் ராமச்சந்திரர் வனத்திற்குள் புகுந்த போது லக்ஷ்மணனும் அங்கு இல்லாததால் ராட்சசர்களிலேயே மிக கூடியவனான ராவணன் விவேக ராஜகுமாரியான சீதாதேவியை கடத்தி சென்றான். பிறகு தன் மனைவியின் பிடிவால் பெரும் துயருக்குள்ளானது போல் பகவான் ராமச்சந்திரர் தம் தம்பி லக்ஷ்மணனுடன் வனத்தில் சஞ்சரித்து வந்தார். இவ்வாறாக
தமது சொந்த உதாரணத்தின் மூலமாக பெண்களிடம் பற்று கொண்டவர்களின் நிலையை அவர் காட்டினார். பதம் 12. யாருடைய கமல பாதங்கள் பிரம்மதேவராலும் சிவபெருமானாலும் வழிபடப்படுகின்றனவோ அந்த பகவான் ராமச்சந்திரர் ஒரு மானிட உருவை ஏற்றுள்ளார். இவ்வாறாக அவர் ராவணனால் கொலையுண்ட ஜடாயுவின் ஈமகிரிகளை செய்து முடித்தார். பிறகு கபந்தன் என்ற அசுரனை கொன்ற பின் வானர தலைவர்களை நண்பர்களாக்கி கொண்ட பகவான் வாலியை கொன்றார். பிறகு சீதையை மீட்பதற்கான ஏற்பாடுகளை செய்த பின் அவர் சமுத்திரத்தின் கரைக்கு சென்றார். பதம் 13. சமுத்திரத்தின் கரையை அடைந்ததும் பகவான் ராமச்சந்திரர் 3 நாட்கள் உபவாசம் இருந்து சமுத்திரராஜனின் வரவுக்காக காத்திருந்தார். சமுத்திரராஜன் வராதையை கண்ட பகவான் சமுத்திரத்தின் மீது தமது கோப பார்வையை செலுத்தினார். இதனால் முதலைகளும் சுறாமீன்களும் உட்பட எல்லா கடல்வாழ் ஜீவன்களும் பயத்தால் சலனமடைந்தன. பிறகு சமுத்திரராஜன் வழிபாட்டுக்குரிய எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு பயத்துடன் பகவான் ராமச்சந்திரரை அணுகினார். பகவானின் தாமரை பாதங்களில் விழுந்த சமுத்திரராஜன் பின்வருமாறு பேசலானார். பதம் 14. எங்கும் பரவியுள்ள பரமபுருஷரே, தாங்கள் யார் என்பதை மந்த புத்தியுடைய நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் முழு பிரபஞ்சத்திற்கும் எஜமானரும் பரமபுருஷரும் மாற்றமில்லாமல் முழு முதற் கடவுளும் தாங்களே என்பதை இப்பொழுது நாங்கள் புரிந்து கொண்டோம். தேவர்கள் நற்குணத்தாலும் பிரஜாபதிகள் தீவிர குணத்தாலும் மற்றும் பேய்களின் நாதன் அறியாமை குணத்தாலும் மதிமயக்கம் அடைந்துள்ளனர். ஆனால் தாங்கள் இக்குணங்களுக்கெல்லாம் எஜமானர் ஆவேன். பதம் 15. எம்பெருமானே என் நீரே விருப்பம் போல் தாங்கள் உபயோகித்துக் கொள்ளலாம். உண்மையில் தாங்கள் அதை கடந்து உலகங்களின் தொல்லைக்கும் அழுகைக்கும் பெரும் காரணமான ராவணனின் நகருக்கு செல்ல முடியும். அவன் விஸ்ரவரின் மகன் என்றாலும் மூத்திரத்தை போல் வெறுக்கத்தக்கவனாவான். எனவே அங்கு சென்று அவனை கொன்று தங்களது மனைவியான சீதாதேவியை மீட்டு வாருங்கள். மகாவீரரே, உங்கள் புகழை பரப்புவதற்காக அதன் மீது ஒரு பாலத்தை அமைக்க வேண்டுகிறேன். தங்களுடைய அசாதாரணமான அற்புத செயலை கண்டு பிற்காலத்தில் வரும் சிறந்த வீரர்களும் அரசர்களும் உங்களை போற்றி புகழ்வார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி 16 to 20 வரைக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 16. சுகதேவ் கோஸ்வாமி கூறினார், சக்தி வாய்ந்த வானரங்களால் பெயர்த்தெடுக்கப்பட்ட மரம் செடி கொடிகளை கொண்ட மலை சிகரங்களை சமுத்திர நீரில் எரிந்ததன் மூலம் சமுத்திரத்தில் ஒரு பாலத்தை கட்டிய பின் பகவான் ராமச்சந்திரர் சீதாதேவியை ராவணனிடமிருந்து சிறை மீட்பதற்காக இலங்கைக்கு சென்றார். ராவணனின் தம்பியான விபீஷணர் வழிகாட்ட சுக்ரீவன், நீலன் மற்றும் அனுமான் ஆகியோரின் தலைமையிலான வானர வீரர்களுடன் அனுமானால் முன்பே எரிக்கப்பட்டிருந்த இலங்கைக்குள் பகவான் பிரவேசித்தார். பதம் 17. இலங்கைக்குள் புகுந்ததும் சுக்ரீவன், நலன் மற்றும் அனுமான் ஆகியோரின் தலைமையிலான வானர வீரர்கள் உல்லாச விடுதிகள், பண்டகசாலைகள், கஜானாக்கள், அரண்மனை வாயில்கள், நகர வாயில்கள், பொதுக்கூடங்கள், அரண்மனை முற்றங்கள் உட்பட புறா கூடுகளையும் கூட ஆக்கிரமித்துக் கொண்டனர். நகரத்தின் தெரு சந்திகள், படிக்கட்டுகள், குடிகள் மற்றும் கோபுரங்களின் உச்சியில் உள்ள தங்க கலசங்கள் ஆகிய அனைத்தும் இடித்து தள்ளப்பட்டதால் இலங்கை நகரம் ஒரு யானை கூட்டத்தினால் கலக்கப்பட்ட ஒரு நதி போல் காணப்பட்டது. பதம் 18. ராட்சச தலைவரான ராவணன் வானர வீரர்களால் ஏற்படுத்தப்பட்ட நாசத்தை கண்டு நிகும்பின், கும்பன், கூம்ராஜன், துர்முகன், சுராந்தகன், நராந்தகன் ஆகியோரையும் பிற ராட்சசர்களையும் தன் மகனான இந்திரஜித்தையும் உடனே அழைத்தான். அதன் பிறகு பிரஹஸ்தன், அதிகாயன், விகம்பனன் மற்றும் இறுதியாக கும்பகர்ணனையும் அவன் அழைத்தான். பிறகு தனது ஆட்களை எல்லாம் எதிரிகளை எதிர்த்து போராட தூண்டினான். பதம் 19. லக்ஷ்மணராலும் சுக்ரீவன், அனுமான், கந்தமாதன், நீலன், அங்கதன், ஜாம்பவான் மற்றும் கனசன் ஆகிய வானர வீரர்களாலும் சூழப்பட்டபடி பகவான் ராமச்சந்திரர் ராட்சச வீரர்களை தாக்கினார்.
அந்த ராட்சசர்கள் வாள்கள், ஈட்டிகள், விற்கள், பிராசங்கள், ரிஷ்டிகள், சக்தி அம்புகள், கட்கங்கள் மற்றும் தோமரங்கள் போன்ற வெல்ல முடியாத ஆயுதங்களை வைத்திருந்தனர். பதம் 20. ராமச்சந்திரரின் படையை சேர்ந்த அங்கதன் முதலான சேனாதிபதிகள் எதிரியின் காலாட்படையையும் யானைகளையும் குதிரைகளையும் மற்றும் தேர்களையும் எதிர்த்து பெரிய மரங்களையும் மலை சிகரங்களையும் கதாயுதங்களையும் மற்றும் அம்புகளையும் வீசி எறிந்தனர். இவ்வாறாக சீதையின் கோபத்திற்கு ராவணன் இலக்கானதால் எல்லா நல்ல அதிர்ஷ்டங்களையும் இழந்த அவனது போர் வீரர்கள் பகவான் ராமச்சந்திரரின் போர் வீரர்களால் கொல்லப்பட்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 21 மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு தன்னுடைய வீரர்கள் மடிந்ததை கண்ட ராட்சச ராஜனான ராவணன் கடும் கோபம் கொண்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட விமானத்தில் ஏறி பகவானை நோக்கி விரைந்தான். அங்கு இந்திரனின் தேரோட்டியான மாத்தலியால் கொண்டு வரப்பட்ட பிரகாசமான ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் ராமச்சந்திரரை கூறிய அம்புகளால் அவன் தாக்கினான். பதம் 22. பகவான் ராமச்சந்திரர் ராவனிடம் கூறினார், ராட்சசர்களே மிகவும் வெறுக்கத்தக்கவனான நீ உண்மையில் அவர்களுடைய மலமாக இருக்கிறாய். நான் இல்லாத சமயத்தில் என் மனைவி சீதையை நீ அபகரித்து சென்றாய். எனவே நீ ஒரு நாய்க்கு சமமானவன். ஏனெனில் எஜமானர் இல்லாத சமயத்தில் நாய் சமையலருக்குள் புகுந்து உணவு வகைகளை திருடி செல்கிறது. எனவே பாவிகளை யமராஜன் தண்டிப்பதை போல் நானும் உன்னை தண்டிக்கப் போகிறேன். நீ மிகவும் வெறுக்கத்தக்கவனும் பாவியும் வெட்கமற்றவனும் ஆவாய். எனவே யாருடைய முயற்சி தோல்வி அடைவதே இல்லையோ அந்த நாளில் இன்று உன்னை தண்டிக்கப் போகிறேன். பதம் 23. ராவணனை இவ்வாறு திட்டிய பிறகு தமது வில்லில் ஓரம்பை பொருத்திய பகவான் ராமச்சந்திரர் அதை ராவணனை நோக்கி விட்டார். அது வஜ்ராயுதம் போல் ராவணனின் இதயத்தை துளைத்து, இதை கண்ட ராவணனின் ஆட்கள் ஐயோ ஐயோ என்ன நடந்துவிட்டது என்று கூச்சலிட்டனர். புண்ணியவான் ஒருவர் புண்ணியங்கள் தீர்ந்ததும் சொர்க்கத்திலிருந்து பூமியை நோக்கி விழுவதைப் போலவே ராவணனும் தன் 10 வாய்களாலும் இரத்தத்தை கக்கிக் கொண்டு விமானத்திலிருந்து கீழே விழுந்தான். பதம் 24. அதன் பிறகு யாருடைய கணவன்மார்கள் யுத்தத்தில் உயிரிழந்தனரோ அப்பெண்கள் அனைவரும் ராவணனின் மனைவியான மண்டோதரியின் தலைமையில் லங்கையை விட்டு வெளியே வந்தனர். அவர்கள் இடைவிடாத அழுகுகளுடன் ராவணன் முதலான ராட்சசர்களின் உயிரற்ற உடல்களை அணுகினர். பதம் 25. தங்களுடைய கணவன்மார்கள் லக்ஷ்மணரின் அம்புகளால் கொல்லப்பட்டதால் துக்கத்தால் தங்களது மார்பங்களை அடித்துக் கொண்ட அப்பெண்கள் அவரவர் கணவன்மார்களை தழுவிக்கொண்டு அனைவரிடமும் முறையிடும் வகையில் பரிதாபமாக அழுதினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புஷ்ப மாதாஜி. ஒரு ஸ்லோகம் இங்கிலீஷ்ல படிக்கிறோம் மாதாஜி. ஓகே, இருங்கோ. அவங்க தமிழ்ல இருக்கிறவங்க படிக்கட்டும். அப்புறமா உங்களுக்கு கடைசியில யார் எல்லாரும் ஒரு ரவுண்ட் முடிஞ்ச பிறகு நீங்க அப்புறம் இங்கிலீஷ்லயே வாசிங்க. தேங்க்யூ மாதாஜி. எஸ் புஷ்பா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 26. நாதனே தலைவா, பிறருக்கு நீங்கள் துன்பம் விளைத்ததால் ராவணன் என்று அழைக்கப்பட்டீர். ஆனால் இப்பொழுது நீங்கள் வெல்லப்பட்டதால் நாங்களும் வெல்லப்பட்டோம். நீங்கள் இல்லாத இந்த இலங்கை எதிரியால் வெற்றி கொள்ளப்பட்டதால் இப்பொழுது நாங்களும் தோற்றவர்களே ஆனோம். அது புகலிடம் தேடி யாரிடம் செல்லும்? பதம் 27. பெரும் அதிர்ஷ்டசாலியே, நீங்கள் காமவசப்பட்டிருந்ததால் சீதா தேவியின் செல்வாக்கை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவளது சாபத்தினால் இப்பொழுது பகவான் ராமச்சந்திரரால் கொல்லப்பட்டு இந்நிலைக்கு நீங்கள் தாழ்த்தப்பட்டீர். பதம் 28. ராட்சச வம்சத்திற்கு பிரியமானவரே, உங்களால் லங்காபுரி மட்டுமல்லாமல் நாங்களும் விதவிகளானோம். உமது செயல்களால் உமது உடலை கழுகுகளுக்கு இரையாகவும் உமது ஆத்மாவை நரகத்திற்கு அனுப்பவும் தகுதி உடையவையாக செய்து கொண்டீர். பதம் 29. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ராவணனின் நல்ல தம்பியும் பகவான் ராமச்சந்திரரின் பக்தருமான விபீஷணர் கோசல அரசரான பகவான் ராமச்சந்திரரின் அனுமதியுடன் நரகத்திற்கு செல்வதிலிருந்து தன் குடும்ப அங்கத்தினர்களை காப்பாற்றுவதற்குரிய நியமிக்கப்பட்ட ஈமக்கிரியைகளை பிறகு நிறைவேற்றினார். பதம் 30. அதன் பிறகு அசோகவனத்தில் சிம்சபா என்னும் மரத்தடியில் ஒரு சிறிய குடிசைக்குள் சீதை அமர்ந்திருப்பதை பகவான் ராமச்சந்திரர் கண்டார். அவரது பிரிவினால் ஏற்பட்ட துயரத்தால் அவள் மிகவும் இளைத்து போயிருந்தாள்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. 31ல இருந்து அந்த 38 வரைக்குமே முடிச்சிடும். 38 வரைக்குமா மாதாஜி? ஆமா, அது இந்த 35 38 வந்து ஒரே பேராகிராஃப். அதனால ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 31. தன் மனைவியை அந்நிலையில் கண்ட பகவான் ராமச்சந்திரர் அவளிடம் மிகவும் இரக்கம் கொண்டார். பகவான் ராமச்சந்திரர் அவள் முன் வந்தபோது தன் அன்பிற்குரியவரை கண்டு அவள் பெருமகிழ்ச்சி அடைந்தாள். தாமரை போன்ற அவளது வாய் அவளது ஆனந்தத்தை வெளிப்படுத்தியது. பதம் 32. ஒரு கல்ப காலத்திற்கு இலங்கையின் ராட்சச ஜனங்களை ஆளும் அதிகாரத்தை விபீஷணருக்கு கொடுத்த பின் பரமபுருஷராகிய பகவான் ராமச்சந்திரர் சீதாதேவியை புஷ்ப விமானத்தில் அமர்த்தி தானும் அதில் ஏறிக்கொண்டார். தமது வனவாச காலம் முடிவுற்றதால் ஹனுமான், சுக்ரீவன் மற்றும் தம்பி லக்ஷ்மணன் ஆகியோரால் சூழப்பட்டவரால் பகவான் அயோத்திக்கு திரும்பினார். பதம் 33. பகவான் ராமச்சந்திரர் தமது தலைநகரான அயோத்திக்கு திரும்பினார். அப்போது நறுமணமுள்ள அழகிய மலர்களை பொழிந்த அரச பரமையினர் சாலையில் அவரை வரவேற்று உபசரித்தனர். பிரம்மதேவரை போன்ற மகா புருஷர்களும் மற்ற தேவர்களும் பகவானின் செயல்களை பெரும் மகிழ்ச்சியுடன் போற்றி புகழ்ந்தனர். பதம் 34. அயோத்தியை அடைந்ததும் தாம் இல்லாத சமயத்தில் தம்பி பரதன் பசுமூத்திரத்தில் வேக வைத்த வால் கோதுமையை சாப்பிட்டு வந்தார் என்பதையும், மர உரி தரித்து மயிர்ச்சடையுடன் நாணல் புல்லின் மீது படுத்துறங்கினார் என்பதையும் கேள்விப்பட்ட பரம கருணாமூர்த்தியான பகவான் ராமச்சந்திரர் மிகவும் வருந்தினார். பதம் 35-38. பகவான் ராமச்சந்திரர் அயோத்தியை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்த பகவான் பரதன் உடனே பகவான் ராமச்சந்திரனின் பாதுகைகளை தம் தலை மீது சுமந்து கொண்டு நந்தி கிராமத்தில் உள்ள தமது முகாமிலிருந்து வெளியேறினார். பகவான் பரதன் மந்திரிகளாலும் புரோகிதர்களாலும் மரியாதைக்குரிய மற்ற பிரஜைகளாலும் இனிய வாத்தியங்களை இசைக்கும் இசைவாணர்களாலும் வேத மந்திரங்களை உறக்க ஓதும் கட்டறிந்த பிராமணர்களாலும் சூழப்பட்டவராக சென்றார். அந்த ஊர்வலத்தில் தங்க கயிர்களாலான சேனைகளை கொண்ட அழகிய குதிரைகளால் இழுக்கப்பட்ட ரதங்களும் பின்தொடர்ந்தன. இந்த ரதங்கள் தங்க ஜரிகைகளுடன் கூடிய கொடிகளுடனும் வெவ்வேறு அளவுகளையும் வடிவங்களையும் கொண்ட மற்ற கொடிகளுடனும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. தங்க கவசம் அணிந்த வீரர்களும் வெற்றிலைப்பாக்கை ஏந்தி செல்லும் பணியாட்களும் மற்றும் பல பிரபலமான அழகிய விலைமாதர்களும் கூட ஊர்வலத்தில் இருந்தனர். குடை, சாமரங்கள், பலதரப்பட்ட ரத்தினங்கள் மற்றும் ராஜ வரவேற்புக்குரிய மற்ற பொருட்கள் ஆகியவற்றை கொண்ட பல பணியாட்கள் கால்நடையாக சென்றனர். இவ்வாறு பின்தொடரப்பட்ட பகவான் பரதர் பரவசத்தினால் மென்மையடைந்த இதயத்துடனும் கண்களில் கண்ணீருடனும் பகவான் ராமச்சந்திரரை அணுகி ஆனந்த பரவசத்துடன் அவரது தாமரை பாதங்களில் விழுந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யார்கிட்டயா தமிழ் புக் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்குவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி தமிழ் புக் இருக்குங்களா? ஓகே. பதம் 39-40. பாதுகைகளை பகவான் ராமச்சந்திரன் முன்வைத்த பிறகு கண்களில் கண்ணீர் மல்க பகவான் பரதர் கூப்பிய கரங்களுடன் நின்றிருந்தார். பரதரை தமது இரு கரங்களால் நீண்ட நேரம் தழுவிக்கொண்ட பகவான் ராமச்சந்திரர் தமது கண்ணீரால் அவரை குளிப்பாட்டினார். பிறகு சீதா பிராட்டியாலும் லக்ஷ்மணனாலும் தொடரப்பட்ட பகவான் ராமச்சந்திரர் கற்றறிந்த பிராமணர்களுக்கும் குடும்பத்தில் உள்ள முதியவர்களுக்கும் தமது மரியாதைக்குரிய வணக்கங்களை செய்தார். மேலும் அயோத்தியின் பிரஜைகள் அனைவரும் பகவானுக்கு தங்களது பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்தனர். பதம் 41. நீண்ட நாட்களுக்கு பின் தங்களது அரசர் திரும்பி வந்ததை கண்ட அயோத்தியின் பிரஜைகள் அவருக்கு மாலைகள் அணிவித்து ஆனந்த நடனம் ஆடினர். பதம் 42-43. அரசர் பரதர் பகவான் ராமச்சந்திரனின் பாதுகைகளை ஏந்தி சென்றார். சுக்ரீவனும் விபீஷனும் முறையே ஒரு வெண் சாமரத்தை அற்புதமான விசிறியை ஏந்தி சென்றனர். ஹனுமான் ஒரு வெண்குடையையும் சத்ருகன் ஒரு வில்லையும் இரு அம்பார துணிகளையும் மற்றும் சீதாதேவி ஒரு தீர்த்த கமண்டலத்தையும் ஏந்தி சென்றனர். அங்கதன் ஒரு வாளை ஏந்தி சென்றார். ரிஷ ராஜனான ஜாம்பவான் ஒரு தங்க கேடயத்தை ஏந்தி சென்றார். பதம் 44. பரிசித் மகாராஜனே, பெண்கள் அவரிடம் பிரார்த்தனைகளை செய்ய ஓதுவார்கள். அவரது சிறப்பு இயல்புகளை பற்றி வர்ணிக்க தமது புஷ்பக விமானத்தில் அமர்ந்திருந்த பகவான் நட்சத்திரங்களுடன் கிரகங்களுடன் கூடிய சந்திரனை போல் காட்சியளித்தனர். பதம் 45-46. அதன் அன்பிற்குரிய தம்பி பரதனால் வரவேற்கப்பட்ட பகவான் ராமச்சந்திரன் விழா கோலம் பூண்டிருந்த அயோத்தியினுள் பிரவேசித்தார். மாளிகைக்குள் பிரவேசித்த அவர் கைகேகி மற்றும் தசரத மகாராஜனின் பிற மனைவிகள் உட்பட எல்லா
தாய்மார்களையும் வணங்கினார். முக்கியமாக தமது சொந்த தாயான கௌசல்யா தேவியை வணங்கினார். வசிஷ்டர் போன்ற ஆன்மீக குருமார்களையும் அவர் வணங்கினார். அவருக்கு சம வயதுடைய நண்பர்களும் இளைய நண்பர்களும் அவரை வணங்கினர். அவரும் பதிலுக்கு அவர்களை வணங்கினார். லட்சுமணனும் சீதாதேவியும் கூட அவ்வாறே செய்தனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோருமே மாளிகைக்குள் நுழைந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இங்கிலீஷ்ல வாசிக்கிறவங்க வாசிக்கலாம். கலாவதி மாதாஜி தமிழ்ல வாசிக்கிறேங்க மாதாஜி. நீங்க தமிழ்ல வாசிக்கிறீங்களா? சரி வாசிங்க. 47 வாசிங்க. ராமர், லட்சுமணர், பரதர் மற்றும் சத்ருக்கனர் ஆகியோரை கண்ட அவர்களது தாய்மார்கள் உணர்விழந்த உடல்கள் உணர்வு வரப்பெற்றதைப் போல உடனே எழுந்தனர். இவ்வாறாக தங்களது புத்திரர்களை தங்கள் மடியில் அமரச் செய்து அவர்களை கண்ணீரால் குளிப்பாட்டி நீண்ட பிரிவினால் ஏற்பட்ட துயரத்தை போக்கிக் கொண்டனர். பதம் 48. குலகுருவான வசிஷ்டர் பகவான் ராமச்சந்திரனின் தலையில் இருந்து மயிர்ச்சடையை மலிக்க செய்து அச்சுமையை போக்கினார். பிறகு தேவேந்திரனுக்கு செய்யப்பட்டது போல 4 சமுத்திரங்களிலும் நீராடி 4 சமுத்திரங்களின் நீரினாலும் பிற பொருட்களாலும் வயது முதிர்ந்த குடும்ப அங்கத்தினர்களின் ஒத்துழைப்புடன் பகவான் ராமச்சந்திரனின் அபிஷேக சடங்கை நிறைவேற்றினார். பதம் 49. தலை நன்கு மலிக்கப்பட்டு பூரண அபிஷேகம் செய்யப்பட்டிருந்த பகவான் ராமச்சந்திரர் நன்கு உடையணிந்து மணம் மாலையாலும் ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். இவ்வாறாக அவரை போலவே உடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்திருந்த அவரது சகோதரர்களாலும் மனைவியாலும் சூழப்பட்டிருந்த பகவான் ராமச்சந்திரர் பிரகாசமாக ஜொலித்தார். பதம் 50. பகவான் பரதன் பணிவாலும் பூரண சரணாகதியாலும் திருப்தி அடைந்த பகவான் ராமச்சந்திரர் பிறகு ராஜ்யத்தின் அரியாசனத்தை ஏற்றார். ஒரு தந்தையை போல் இருந்த பிரஜைகளின் நலனை அவர் 50 வந்து அது இல்ல மாதாஜி. மாதாஜி 50 வந்து பகவான் பரதரின் பணிவாலும். மாதாஜி மாத்தி படிக்கலாம். பகவான் பரதனின் பணிவாலும் பூரண சரணாகதியாலும் திருப்தி அடைந்த பகவான் ராமச்சந்திரர் பிறகு ராஜ்யத்தின் அரியாசனத்தை ஏற்றார். ஒரு தந்தையை போல் இருந்த பிரஜைகளின் நலனை அவர் கவனித்துக் கொண்டார். தங்களுடைய வர்ணாசிரம கடமைகளின் முழுமையாக ஈடுபட்டிருந்த பிரஜைகளும் அவரை தங்களது தந்தையாக ஏற்றுக்கொண்டனர். ஹரி கிருஷ்ண மாதாஜி. வேற யாராவது தமிழ் புக் இருக்கா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. பகவான் ராமச்சந்திரன் அரசனது திரேதா யுகத்தில், ஆனால் அவரது நல்ல அரசாட்சினால் அது சத்திய யுகம் போலிருந்தது. அனைவரும் சமய சிந்தனை உடையவர்களாகவும் பூரண மகிழ்ச்சியாகவும் இருந்தனர். பரத வம்சத்தில் சிறந்தவராக பர்ஷித் மகாராஜனே பகவான் ராமச்சந்திரன் ஆட்சி காலத்தில் வனங்கள், நதிகள், குன்றுகள் மற்றும் மலைகள், நாடுகள், 7 தீவுகள் மற்றும் 7 கடல்கள் ஆகிய அனைத்து ஜீவராசிகளின் வாழ்வுக்கு தேவையான பொருட்களை அளிப்பதில் அனுகூலமாக இருந்தன. பரமபுருஷராகிய பகவான் ராமச்சந்திரர் இவ்வுலகில் அரசராக இருந்த போது உடலாலும் மனதாலும் ஏற்படும் துன்பம், நோய், முதுமை, இழப்பு, சோகம், துன்பம், பயம் மற்றும் களைப்பு ஆகியவை சிறிதும் இல்லாதிருந்தன. மரணத்தை விரும்பாதவர்களுக்கும் மரணம் கூட சம்பவிக்கவில்லை. ஏகபத்தினி விரதத்தை ஏற்ற பகவான் ராமச்சந்திரர் ஒரு ராஜ்ய ரிஷியாக விளங்கினார். அவரது குணத்திலுள்ள அனைத்துமே நல்லதாகவும் கோபம் போன்றவர்களால் கலங்கப்படாமலும் இருந்தன. இவ்வாறாக அவர் தமது சொந்த நடவடிக்கைகளின் மூலமாக வர்ணாசிரம முறைப்படியாக நல்லொழுக்கத்தை பொதுமக்களுக்கு, குறிப்பாக குடும்பஸ்தர்களுக்கும் போதித்தார். சீதாதேவி மிகவும் அடக்கமாகவும் விசுவாசத்துடனும் வெட்கமுள்ளவனாகவும் மற்றும் கற்புடையவளாகவும் நடந்து கொண்டதுடன் எப்பொழுதுமே தன் கணவரின் மனதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொண்டாள். இவ்வாறாக தன் குணத்தாலும் அன்பாலும் தொண்டாலும் பகவானின் மனதை அவள் பூரணமாக கவர்ந்தாள். ஒரு நிமிஷம், இந்த இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நீங்க படிங்கோ. அடுத்து நாம ராமச்சந்திரா ரூல்ஸ் த வேர்ல்ட். அது மாதாஜி யார் படிக்கிறது மாதாஜி? இருங்க அவங்க தமிழ்ல வாசிச்சுட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாதாஜி இதோட டிரான்ஸ்லேஷன் மாதாஜி. ஆமா லாஸ்ட் பகவான் ராமச்சந்திரன்
சீரிய கணவராக ஏகபத்தினி விருதரா அது இல்ல மாதாஜி, நீங்க நெக்ஸ்ட் சாப்டர் 11 சீதை ஸ்ரீ சாப்டர் ராமராஜ்யம். ராமராஜ்யத்தை பத்தி படிங்க. இன்ட்ரடக்ஷன் படிங்க, அது பெரிய பேராகிராஃப் தமிழ்ல வாசிச்சிருங்க. சோ தட் இது சம்மரி. அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல வாசிச்சா கூட பரவாயில்ல. ஒரு நிமிஷம். சாப்டர் 11. இந்த அத்தியாயம் எதை பற்றி எடுத்துரைக்கின்றது என்றால், ராமச்சந்திர மூர்த்தியும் அவருடைய அதாவது தம்பிமார்கள் இல்லையா, எவ்வாறு அவர்கள் அவங்களுடைய ராஜ்யத்தை ஆண்டார்கள், என்னென்ன தியாகங்கள் செய்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் இந்த அத்தியாயம் எடுத்துரைக்கிறது. பகவான் ராமச்சந்திரர் எப்படி தமது தம்பிகளுடன் அயோத்தியில் வாழ்ந்தது, அநேக யாகங்களை செய்தார் என்பது இந்த அத்தியாயம் விவரிக்கிறது. பரமபுருஷராகிய பகவான் ராமச்சந்திரர் தம்மையே வழிபடுவதற்குரிய அநேக யாகங்களை செய்தார். யாகங்கள் நிறைவேறியதும் ஹோதா, ஹதர்வியூ, உப்காதா மற்றும் பிரம்மா ஆகிய புரோகிதர்களுக்கு முறையே கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு திசைகளில் உள்ள நிலங்களை அவர் தானமாக கொடுத்தார். மீதத்தை அவர் ஆச்சாரிகளுக்கும் கொடுத்தார். பிராமணர்களிடம் பகவான் ராமச்சந்திரன் கொண்ட நம்பிக்கையையும் தம் சேவகர்களிடம் அவர் காட்டிய பாசத்தையும் பிராமணர்கள் அனைவரும் கவனித்தனர். பிறகு பகவானிடம் தங்களது பிரார்த்தனைகளை செய்த இவர்கள் அவரிடமிருந்து காணிக்கையாக பெற்றதை அவரிடமே திருப்பி கொடுத்தனர். பகவானால் தங்களது இதயத்தில் அருளப்பட ஞானோதயமே தங்களுக்கு போதுமான சன்மானமாக அவர்கள் கருதினர். அதன் பிறகு தன்னை பற்றி பிரஜைகள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிவதற்காக பகவான் ஒரு சாதாரண மனிதனின் மாறுவேடத்தில் தலைநகருக்குள் சுற்றி திரிந்தார். வேறொரு மனிதனின் வீட்டிற்கு சென்றிருந்த தன் மனைவியிடம் ஒருவன் பேசிக் கொண்டிருந்ததை தற்செயலாக ஓரிரவு அவர் கேட்டு நேர்ந்தது. தன் மனைவியை திட்டும் வேளையில் சீதாதேவியின் ஒழுக்கத்தை பற்றி சந்தேகத்துடன் அவன் பேசியதை அவர் கேட்டார். அத்தகைய வதந்திகளுக்கு அஞ்சிய பகவான் உடனே மாளிகைக்கு திரும்பி பெயரளவில் சீதாதேவியின் உறவை கைவிடுவதென முடிவு செய்தார். இவ்வாறாக கர்ப்பவதியாக இருந்த சீதாதேவியை அவர் காட்டிற்கு அனுப்பினார். அங்கு வால்மீகி முனிவரை தஞ்சமடைந்த அவள் லவன், குசன் என்ற இரட்டை குழந்தைகளை ஈன்றாள். அயோத்தியில் லக்ஷ்மணருக்கும் அங்கதன், சித்திரகேது என்ற இரு புத்திரர்கள் பிறந்தனர். தக்ஷன், புஷ்கலன் என்ற இரு புத்திரர்களும் பரதனுக்கு பிறந்தனர். சத்ருனுக்கு உபகு, கருதசேனன், துருத்தசேனன் என்ற இரு புத்திரர்கள் பிறந்தனர். சக்கரவர்த்தியான பகவான் ராமச்சந்திரனின் பட்சம் பல தேசங்களை வென்று வருவதற்காக புறப்பட்டு சென்ற பரதன் பல லட்சக்கணக்கான கந்தர்களுடன் போரிட்டார். போரில் அவர்களை கொன்றதால் ஏராளமான செல்வத்தையும் பெற்று அவற்றை நகருக்கு கொண்டு வந்தார். இதற்கிடையில் தமது இரு புத்திரர்களையும் வால்மீகி முனிவரிடம் ஒப்படைத்துவிட்டு சீதாதேவி பூமிக்குள் புகுந்தாள். இச்செய்தியை கேள்விப்பட்டு பெரும் துயரலுக்கான பகவான் ராமச்சந்திரன் 13,000 ஆண்டுகளுக்கு யாகங்களை செய்தார். பகவான் ராமச்சந்திரன் மறைந்த லீலையை விவரித்த சுகதேவ கோஸ்வாமி பகவான் லீலைகளை புரிவதற்காக மட்டுமே அவதரிக்கிறார் என்பதை நிலைநாட்டுகிறார். பிறகு பகவான் ராமச்சந்திரன் லீலைகளை பற்றி கேட்பதால் விளையும் பலன்களையும், பகவான் எப்படி தமது பிரஜைகளையே பாதுகாத்து தம் தம்பிகளிடம் பாசம் காட்டினார் என்பதையும் விளக்கி இந்த அத்தியாயத்தை சுகதேவ கோஸ்வாமி முடிக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபு வாசிங்கோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தினுடைய ஒரு அந்த டிரான்ஸ்லேஷன் பார்ட், மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா பிரபு, அன்மியூட் பண்ணி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுகதேவ கோஸ்வாமி கூறினார். அதன் பிறகு பரமபுருஷரான பகவான் ராமச்சந்திரர் ஒரு ஆச்சாரியரை ஏற்று செல்வ சிறப்புள்ள
சிறப்புள்ள கொழிக்கும் பொருட்களை கொண்ட யாகங்களை செய்தார். இவ்வாறாக அனைத்து தேவர்களுக்கும் தாம் பரமபுருஷர் என்பதால் பகவான் தம்மை தாமே வழிபட்டார். பதம் 2. பகவான் ராமச்சந்திரர் கிழக்கு திசை முழுவதையும் போதா புரோகிதருக்கும், தென் திசை முழுவதையும் பிரம்மா புரோகிதர்களுக்கும், மேற்கு திசை அத்வரியு புரோகிதர்களுக்கும், வடதிசை சாமவேதம் ஓதுவோரான உத்காத புரோகிதருக்குமாக தமது ராஜ்யத்தை வெகுமதியாக கொடுத்து விட்டார். பதம் 3. அதன் பிறகு பிராமணர்களுக்கு பௌதீக ஆசைகள் இல்லை என்பதால் முழு உலகமும் அவர்களுக்குத்தான் உடமையாக இருக்க வேண்டும் என்று எண்ணிய பகவான் ராமச்சந்திரர் கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு ஆகிய திசைகளுக்கு இடைப்பட்ட நிலத்தை ஆச்சாரியர்களுக்கு கொடுத்தார். பதம் 4. இவ்வாறாக அனைத்தையும் பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்துவிட்ட பகவான் ராமச்சந்திரர் தமது உடை அணிகலன்களை மட்டுமே தம்முடன் வைத்திருந்தார். அதுபோலவே ராணி சீதையும் கூட தமது மூக்குத்தியை மட்டுமே வைத்திருந்தார். பதம் 5. வெவ்வேறு யாக கடமைகளில் ஈடுபட்டிருந்த பிராமணர்கள் அனைவரும் தங்களிடம் பாசமாகவும் தங்களுக்கு ஆதரவாகவும் இருந்த பகவான் ராமச்சந்திரரிடம் மிகவும் திருப்தி அடைந்தனர். இவ்வாறாக அவரிடமிருந்து பெற்ற வெகுமதிகளை எல்லா இளகிய மனம் கொண்டு அவரிடமே திருப்பி கொடுத்த அவர்கள் பின்வருமாறு பேசலானர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், கலாவதி மாதாஜி வாசிங்கோ. மாதாஜி, நான் வேதா பேஸ்ல படிக்கிறேன் மாதாஜி. அதுல டிரான்ஸ்லேஷன் போட்டு தமிழ்ல இருக்கு. நான் ஒரு 5 படிக்கிறேன். ஓகே, வாசிங்க. Hare Krishna Mataji. Lord, you are the master of the entire universe. What have you not given to us? You have entered the core of our hearts and dissipated the darkness of our ignorance by your effulgence. This is the supreme gift. We do not need material donation. Mataji, அடுத்தும் படிக்க மாதாஜி. பதம் 7. O Lord, you are the supreme personality of Godhead who have accepted the Brahmanas as your worshipable deity. Your knowledge and memory are never disturbed by anxiety. You are the chief of all famous persons within the world. And your lotus feet are worshipped by sages who are beyond the jurisdiction of punishment. Punishment. O Lord Ramachandra, let us offer our respectful obeisance unto you. Padam 8. Sukadeva Goswami connected once while our Lord Ramachandra was walking at night incognito, hiding himself disguise to find out. Mataji, disguise anna maruvedam. Okay. By discuss of find out the people's opinion of himself, he heard a man speaking unfavorable about his wife Sita Devi. Padam 9. Speaking to his unchaste wife, the man said, "You go to another man's house, and therefore you are unchaste and polluted. I shall not maintain you anymore. A hand-packed husband like Lord Rama may accept a wife like Sita, who went to another man's house, but I am not hand-packed like him, and therefore I shall not accept you again." 10. Sukadeva Goswami said, "Man with a poor fund of
knowledge Knowledge. and a heinous character. Heinous character, speak not hearing such rascals. Lord Ramachandra abandoned his wife Sita Devi, although she was pregnant. Thus Sita Devi went to the ashrama of Valmiki Muni. Valmiki Muni. Thank you, Mataji. Hare Krishna Mataji. Thank you, Mataji. Okay, okay. மணிமேகலை மத்தாச்சி வாசிங்கோ. அடுத்து நேரம் வந்ததும் கர்ப்பிணி தாய் சீதாதேவி 2 குழந்தைகளை பெற்றெடுத்தார். பின்னர் லவ மற்றும் குசா என்று கொண்டாடப்பட்டார். அவர்களின் பிறப்புக்கான சடங்குகள் வால்மீகியால் செய்யப்பட்டன. பதம் 12. ஓ பரீட்சித் மகாராஜா, லக்ஷ்மண பகவானுக்கு அங்கதா மற்றும் சித்திரகேது என்று 2 மகன்கள் இருந்தனர். மேலும் பரதனுக்கு தக்ஷா மற்றும் புஷ்கலா என்ற 2 மகன்கள் இருந்தனர். பதம் 13, 14. சத்ருகனுக்கு சுபாகு மற்றும் சுதசேனா என்று 2 மகன்கள் இருந்தனர். பரதன் எல்லா திசைகளையும் வெல்வதற்கு சென்ற போது பொதுவாக வேடம் போடும் பல மில்லியன் கந்தர்வர்களை கொல்ல வேண்டி இருந்தது. அவர்களின் அனைத்து செல்வங்களையும் எடுத்துக்கொண்டு அவர் ராமச்சந்திரனுக்கு அர்ப்பணித்தார். சத்ருகுணன் மது ராட்சசனின் மகனான லவணன் என்ற ராட்சசனையும் கொன்றான். இவ்வாறு மதுவானா என்று அழைக்கப்படும் பெரும் காட்டில் மதுரா என்னும் நகரத்தை நிறுவினார். பதம் 15. கணவனால் கைவிடப்பட்டதால் சீதா தேவி தனது 2 மகன்களையும் வால்மீகி முனியின் பராமரிப்பில் ஒப்படைத்தாள். பிறகு ராமச்சந்திரனின் தாமரை பாதங்களை தியானித்து பூமிக்குள் நுழைந்தாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து சுவாதி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி டெக்ஸ்ட் எது 7? டெக்ஸ்ட் 16. Text 16. After hearing the news of Mother Sita entering there, the Supreme Personality of Godhead was certainly aggrieved. Although he is the Supreme Personality of Godhead, upon remembering the exalted quality of Mother Sita, he couldn't check his grief in transcendental love. Text 17. The attraction between man and woman or male and female always exists everywhere, making everyone always fearful. Such a feelings are present even among the controllers like Brahma and Lord Shiva, and is the cause of fear for them. What to speak of others who are attracted to household life in this material world. Text 18. After Mother Sita entered the earth, the Lord Ramchandra observed complete மியூட்ல இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப பேசும். Ramachandra observed. Text 19. After completing the sacrifice, Lord Ramchandra would lotus feet were sometimes places to lotus feet in the heart of those who always think of him. When he entered his own abode, the Vaikunta planet beyond the Brahma Jyoti. Text 20. Lord Ramachandra's reputation of having killed Ravana with showers of arrows at the request of the demigod and for having built a bridge over the ocean does not constitute the factual glory of the Lord of Supreme Personality of Godhead, Lord Ramachandra. His spiritual body is always increased in various pastimes. Lord Ramachandra had no equal or superior, and therefore he had no need to take help from the monkeys to gain victory over Ravana. Text 21. Lord Ramachandra's spotless name and fame, which banish all painful reactions, are celebrated in all directions like the ornamental cloth of victorious elephant that conquers all directions. Great saintly people like Markandeya Rishi still glory his characteristics in assemblies of great emperors like Maharaj Yudhishthira. Similarly, all the saintly king and all the demigods, including Lord Shiva and Lord Brahma, worship the Lord by bowing down with the elements. Let me offer my offerings unto his lotus feet.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லலித கண்ணன் மாதாஜி வாசிங்க. பதம் 21. Lord Ramachandra's spotless name and fame, which vanquish all sinful reactions, are celebrated in all directions, like the ornamental cloth of the victorious elephant that conquers all directions. Great saintly persons like Markandeya RSI still glorify his characteristics in the assemblies of great emperors like Maharaja Yudhishthira. Similarly, all the saintly kings and all the demigods, including Lord Shiva and Lord Brahma, worship the Lord by bowing down with their helmets. Let me offer my obeisances unto his lotus feet. Padam 22. Lord Ramachandra returned to his abode, to which Bhakti yogis are promoted. This is the place to which all the inhabitants of Ayodhya went after they saved the Lord in his manifest pastimes by offering him obeisances, touching his feet, lotus feet, fully observing him as a father-like king, sitting or lying down with him like equals, or even just accompanying him. Text 23. O King Parikshit, anyone who orally receives the narrations concerning the characteristics of Lord Ramachandra's pastimes will ultimately be freed from the disease of envy and thus be liberated from the bondage of fruitive activities. Padam 24. Maharaja Parikshit inquired from Sukadeva Goswami, how did the Lord conduct himself and how did he behave in relationship with his brothers who were expansions of his own self, and how did his brothers and the inhabitants of Ayodhya treat him? Padam 25. Sukadeva Goswami replied, after accepting the throne of the government by the fervent request of his younger brother Bharata, Lord Ramachandra offered his younger brothers to go out and conquer the entire world, while he personally remained in the capital to give audience to all the citizens and residents of the palace and supervise the governmental affairs with his other assistants. Hare Krishna Mataji. Hare Krishna. Tilagvati Mataji வாசிங்க. Hare Krishna Mataji. Hare Krishna. Text 26. During the reign of Lord Ramachandra, the streets of the capital Ayodhya were sprinkled with perfumed water and a drop of perfumed liquor thrown about by elephants from their trunks. When the citizens saw the Lord personally supervising the affairs of the city in such opulence, they appreciated this opulence very much. Text 27. The palaces, the palace gates, the assembly houses, the platforms for meeting places, the temples, all such places were decorated with golden water pots and bedecked with various types of flags. Text 28. Wherever Lord Ramachandra visited, auspicious welcome gates were constructed with banana trees and betel nut trees full of flowers and fruits. The gates were decorated with various flags made of colorful cloth and with tapestries, mirrors, and garlands. Text 29. Wherever Lord Ramachandra visited, the people approached him with paraphernalia of worship and begged the Lord's blessings. O Lord, they said, as you rescued the earth from the bottom of the sea in your incarnation as a boar, may you now maintain it. Thus we beg your blessings. Text 30. Thereafter, not having seen the Lord for a long time, the citizens, both men and women, being very eager to see him, left their homes and got up on the roofs of the palaces. Being incompletely satiated with seeing the faces of the lotus-eyed Lord Ramachandra, they showered flowers upon him. Hare Krishna Mataji. Hare Krishna. கடைசி இந்த 4 ஸ்லோகத்தை நான் வாசிச்சிடுறேன். Okay, thereafter Lord Ramachandra entered the palace with his 4 fathers. So within the palace were various treasures and valuable wardrobes. The sitting places on the 2 sides of the entrance door were made of coral. The yards were surrounded by the pillars of Vairamudi money. அதனாலதான் வைரமுடி சேவை பார்க்கணும்னு ஈவன் ஸ்ரீரங்கத்திலயும் வைரமுடி சேவை உண்டு இல்லையா? பகவான் எங்கெல்லாம் இருக்காரோ அங்க வந்து வைரமுடி சேவை உண்டு. The floor was made of highly polished Marathata money and the foundation was made of the marble. The entire palace was decorated with flags,
and garlands and bedecked with the valuable stones shining with celestial அப்படின்னா மேல இந்த சொர்க்கலோகத்துல எப்படி வந்து அந்த பிரகாசம் எல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி எஃப்ளூஜன்ஸ்னா பிரகாசம். The palace was fully decorated with pearls, முத்துக்களால அலங்கரிக்கப்பட்டது. Surrounded by the lamps in the with incense அப்படின்னா அகர்பத்தி இல்லையா, இந்த வாசனையா இருக்கக்கூடிய அகர்பத்தியால வந்து நறுமணம் வந்து ஏற்பட்டது. The men and women within the palace are assembled, அதாவது தேவர்கள் எல்லாருமே அவங்க were decorated with various, அழகா வந்து அவங்க எல்லாருமே நகைகளால அலங்கரிக்கப்பட்டிருந்தாங்க. Which seemed beautiful because of being placed on their bodies. So Lord Ramchandra, the supreme personality of Godhead, chief of the best learned scholars, resided in that palace with his pleasure potency mother Sita and enjoyed complete peace. Without transgressing the religious principles, Lord Ramchandra, whose lotus feet was worshipped by the devotees in meditation, enjoyed with all paraphernalia of transcendent pleasure for as long as needed. So இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு கொஸ்டின் வந்து பிரேமா மாதாஜி கேட்டாங்க. எதுக்கு பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கும் பொழுது தன்னுடைய சகாக்கள் கூட்டத்தோடு தான் எப்பவுமே வரார் இல்லையா, எதற்காக அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. சோ அதற்கு அடியேன் ஒரே ஒரு சின்ன ரிப்ளை, அதாவது இறுதியில் அது வந்து பக்தியில தான் முடியறது. சோ அதாவது பகவான் வராருன்னா அவருடைய பக்தர்கள் கூட்டமும் வந்து அவரோடு வருகின்றது இல்லையா. சோ ரிலேஷன் ஆகவோ இல்லையா, அதாவது சொந்த பந்தங்களாகவோ நண்பர்களாகவோ இந்த பிரபஞ்சத்துல வந்து அவதரிக்கிறாங்க. இப்ப மகாபாரதத்தை எடுத்துக்கொண்டால் பகவான் வந்து அவதரித்தது ஒரு இடத்துல, வளர்ந்தது ஒரு இடத்துல, ஆட்சி பண்ணது ஒரு இடத்துல இல்லையா. இப்படி 3 இடங்கள்ல வந்து பார்க்கின்றோம். பிறந்தது கம்சனார்த்தோட, அதாவது மதுரா நகர்ல வந்து பிறந்தார். பிறந்த உடனே அவரை வந்து பிருந்தாவனத்திற்கு வந்து வசுதேவர் எடுத்து சென்று கொடுத்துட்டு வந்தார் இல்லையா. சோ வசுதேவர் இடத்துல வாங்கின்ற நந்த மகாராஜா தன்னுடைய இதுல வந்து அதாவது ரொம்ப அழகாக வந்து அதாவது நந்தனுடைய மகனாக நந்தனந்தனா இல்லையா, யசோதநந்தனாகவும் நந்தனந்தனாகவும் பகவான் வந்து வளர்ந்தார். அங்கே 1000 குல சிறுவர்களோட வந்து அவருடைய பால்ய பருவத்தை வந்து ரொம்ப அழகா கழித்தார் இல்லையா. லீலைகளோட அசுரர்களை வதைத்தார். இப்படி எல்லாமே அந்த இடத்துல நிகழ்ந்தது. சோ அங்க இருக்கக்கூடிய அந்த ஆயர்கள் எல்லாருமே யார் என்று உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. தண்டகாரியனத்துல ரிஷி முனிகளாக இருந்தவர்கள் ராமச்சந்திர மகாபிரபுவனுடைய சௌந்தரியத்துல வந்து லயித்து அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த ரிஷிமணிகள் தான். அவர்கள் தான் வந்து பகவான் அடுத்த பிறவி, அதாவது அடுத்த பிறவி என்று சொல்றது அடுத்த அவதாரத்துல வந்து நான் வரும்பொழுது உங்களை கண்டிப்பாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இங்கே நான் ஏகபத்தினி விரதனாக வந்திருப்பதால் உங்களை யாரையுமே நான் அவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்ன அந்த வாக்குறுதியை வந்து அவர் வந்து காப்பாற்றினார் இல்லையா. சோ அப்போ இங்க விருந்தாவனத்துல வந்து கோபியர்கள் எல்லாமே கண்ணன் மீது வந்து காதல் கொண்டவர்கள் தான். சோ நாம கிருஷ்ணா புக் ரீடிங்ல வந்து 33, 34, 35வது அத்தியாயங்கள் எல்லாம் வாசிக்கும் பொழுது அவர்கள் இருந்த விரகதாபத்துன்ற இதெல்லாமே நாம படிச்சோம் இல்லையா. கண்ணனுடைய பிரிவை அவர்கள் எண்ணி வருந்தியது, கண்ணன் இல்லை என்றாலும் அவர் அங்கேயே இருப்பது போன்ற ஒரு உணர்வு, அவருடைய புல்லாங்குழல் இது எல்லாமே நாம வாசிச்சிருக்கோம் இல்லையா. சோ இப்படி இந்த சகாக்களோட பகவான் எதற்கு வருகின்றார் என்றால், சோ அவர் வந்து இந்த ரிலேஷன்ஷிப், நாம் எல்லாருமே வந்து நான் அளித்த விடை வந்து ரிலேஷன்ஷிப் இல்லையா, எஸ்டாப்ளிஷிங். நாம வந்து ஒரு சங்கத்தை ஆர் அசோசியேஷனை வந்து கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடியதான் உலகத்துல வந்து நாம அசோசியேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. அதுவும் பக்தர்களுடைய அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் நாம வந்து பக்தியில வந்து முன்னேற்றம் அடைய முடியும் இல்லையா. மனசு வந்து ரொம்பவுமே சஞ்சலமான மனசை வந்து, அதாவது காற்ற கூட அடக்கிடலாம் அர்ஜுனர் சொல்வார் இல்லையா பகவத்கீதையில. மனசை அடக்கிறது வந்து என்னால முடியாது அப்படிங்கறத வந்து சொல்வார். அதற்கு பகவான் என்ன சொல்வார், அதை வந்து நல்ல முறையில் பயிற்சி செய்தால் கண்டிப்பாக உன்னால மனதை அடக்க முடியும் என்று சொல்வார். சோ இப்ப நாம யோக பயிற்சிகள் எல்லாம் செய்து மனதை அடக்கிறது என்பது மிக மிக கடினம் இல்லையா. அதை நல்ல விதத்துல எடுத்துரைப்பவர்களும் இப்ப இந்த காலகட்டத்தில் நமக்கு கிடையாது, நல்வழியாக எடுத்துரைப்பவர்களும் கிடையாது. அப்படி எடுத்துரைத்தாலும் அதை புரிந்து கொண்டு அவ்வாறே செயல்படக்கூடிய பக்குவமும் நம்ம இடத்தில் கிடையாது. நேர காலத்தையும் நம்மளால ஒதுக்க முடியாது. இத்தனை சங்கடங்களோட தான் நாம தியான பயிற்சிகள் செய்வது என்பது அவ்வளவு சுலபமானது கிடையாது. அதனால பக்தியில நம்மள நாம் ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது மனசு தானாகவே பக்குவம் பெறுகிறது. மனசு பக்குவம் அடைந்தாலே
நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற களங்கங்கள் எல்லாம் தூரமாக விலகி தூய பக்தி தொண்டு புரிவதற்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா. பக்தி ரசாமிரத சிந்துல வந்து என்ன எடுத்துரைக்கப்பட்டிருக்கு தூய பக்திக்கு? அதாவது அந்யாபிலாஷித்த சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூல்யஷ அனுகூல்யஷ கிருஷ்ணானுசீலனம் பக்திர் உத்தமம்னு சொல்லியிருக்க இல்லையா. சோ அதாவது உத்தமமான பக்தியை நம்ம எப்படி செய்ய முடியும்னா, ஞானத்தையும் கர்மத்தையும் கர்மயோகத்தையும் ஞான யோகத்தையுமே நாம பற்றுதல் அற்று நிலையிலிருந்து நாம் செயல்படுத்த வேண்டும். கர்மயோகத்தை செய்யும் பொழுது, கர்மங்கள் எல்லாம் செய்யும் பொழுது பலன்களை எதிர்பார்க்காமல் பகவானின் திருவடிகளில் அதை நாம் சமர்ப்பிக்க வேண்டும் இல்லையா. எதிர்பார்க்காமல் செய்யக்கூடியது ஒரு பக்குவம். அவ்வாறு செய்ய முடியலன்னா அனைத்தையுமே இறைவன் பாதத்தில் வந்து விடக்கூடிய பக்குவத்தை நாம மேற்கொள்ள வேண்டும். இல்ல யாருக்காவது ஒருத்தர் கொடுத்துட்டா நமக்கு இல்ல அப்படின்ற ஒரு உணர்வு கண்டிப்பா வரும் இல்லையா. இப்ப என்கிட்ட ஒரு ஒரு பெண் இருக்கு, ஒரு மொபைல் இருக்கு புதுசா, அதை நான் வச்சுட்டு இருந்தா அது என்னோட உடைமை இல்லையா. சோ அதன் மீது நான் ஆப்வியஸ்லி பற்றுதலை வளர்த்து கொள்ளக்கூடிய சுபாவத்தையும் நான் வளர்க்கலாம். இல்ல நான் வந்து வெறுமனே எந்திரமாக உபயோகப்படுத்தக்கூடிய அத்தகைய சுபாவத்தையும் என்னால வளர்க்க முடியும். ஏதோ ஒரு ஆப்ஷனுக்கு நான் போவேன் இல்லையா. சோ அதை ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா யூஸ் பண்றது, இறைவனுடைய தொண்டுல யூஸ் பண்றது, அது நமக்கு வந்து பற்றுதலை வளர்க்காது. ஆனா அதே அதனுடைய அழகான அந்த பிக்சர்ஸ் இல்லையா, அந்த உபயோகப்படுத்தி நாம செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, பேஸ்புக்கு, இப்படி நாம என்ன பண்றோம், நம்முடைய டைம் பாஸ் எல்லாமே அதுல பண்றோம், கேம் விளையாடுறோம், இதெல்லாம் நம்ம பண்றோம். அதனால என்ன ஆகுது, நம்ம நல்லதை நம்ம அதாவது அறுவடை செய்ய முடியுமா? கண்டிப்பா கிடையாது. இறைவனுடைய அதாவது செயல்களுக்கு நாம் உபயோகப்படுத்தும் பொழுது, மேலும் நம்முடைய கடமையை ஆற்றுவதற்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த எந்திரத்தை உபயோகப்படுத்துறேன் அப்படின்னு நினைச்சுட்டு அதை நாம் உபயோகப்படுத்தும் போது இந்த 2 நாள நமக்கு வந்து கட்டுண்ட நிலை ஏற்படுவது கிடையாது. ஆனால் அதே கேமிங்கு, அடுத்து வந்து இன்ஸ்டாகிராமு, மெசேஜ் பண்றது, இதெல்லாமே வந்து டைம் பாஸ் இல்லையா. இந்த டைம் பாஸ்னால நாம் என்ன பண்றோம், அதாவது நமக்கு கால நேரமே மிக குறைவாக இருக்கக்கூடியது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் இல்லையா. நாம் எத்தனை நாட்கள் வாழ்வோம், அவ்வாறு வாழ்ந்தாலும் நோயற்ற வாழ்க்கை நமக்கு எவ்வாறு இருக்கும், மேலும் அமையப்பெறும். அடுத்து வந்து மனசஞ்சலம் இல்லாத சூழ்நிலை நமக்கு எப்ப கிடைக்கும், இதெல்லாம் நம்ம கையில கிடையவே கிடையாது. அதனால இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை நாம உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும் நல்ல முறையில். சோ இறை தொண்டிற்கு நாம எவ்வளவு இதை நாம உபயோகப்படுத்துறோமோ அவ்வளவும் நமக்கு பிற்காலத்துல நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். சோ நாம நம்மை அவர் பாதங்களில் வந்து சரணாகதி அடையக்கூடிய அந்த பக்குவத்தை வளர்த்து கொள்ளணும்னாக்கா, கர்மயோகத்தால் வரக்கூடிய பலன்களை பகவானின் திருப்பாதங்களில் அர்ப்பணித்து மேலும் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு பக்குவமான முறையில் நாம் செயல்பட்டோம் என்றால், சோ அதாவது கிருஷ்ணானுசீலனம், அனுசீலனம் அப்படின்னாக்கா அனுகூலமான அனுசீலனம். சோ பகவானினுடைய திருத்தொண்டிற்கு நாம செய்யக்கூடிய இந்த கைங்கரியங்கள் எல்லாமே அனுகூலமான ஒரு பாதையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் உத்தம பக்தி அப்படிங்கறத வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ நாம எந்த காரியத்தை, நம்முடைய கடமை என்ற காரியத்தை நாம் கண்டிப்பாக விட முடியாது, அதை செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் பலன்களை எதிர்பார்க்காமல் அந்த கடமையை செய்ய வேண்டும். பலன்களை எதிர்பார்க்காமல் செய்வது என்பது மிக கடினம் இல்லையா, அவ்வளவு பக்குவம் நமக்கு வராது. அதனால இந்த கடமையை செய்வதற்கு பகவான் எனக்கு வழி கொடுத்திருக்கார், பகவானே இதை நீ நல்முறையில் வந்து இட்டு செல்வதற்கான மார்க்கத்தை நீயே நடத்தி காட்டு, இதில் வரக்கூடிய லாப நஷ்டம் எல்லாம் உன்னை சேர்ந்ததே, அவ்வளவுதான் அப்படின்ற மனசு அவர் மேல பாரத்தை போட்டுவிட்டு நாம நம்முடைய கடமைகளை நாம் செவ்வனே செய்யணும். பலன் அப்போ பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை வந்து அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் வளர்த்துக்கணும். ஒரு முறை நஷ்டம் ஆயிடுச்சுன்றதுக்காக நம்ம துவண்டு போடுறதும், ஒரு முறை வந்து அதீத லாபம் வந்ததால அகங்காரப்படுவதும், இதையெல்லாம் நம்ம கண்டிப்பா செயல்படுத்த கூடாது. சோ இரண்டிலிருந்துமே நாம வந்து வெளியில வரணும். லாப நஷ்டம், இன்ப துன்பம் இல்லையா, வெற்றி தோல்வி, இதெல்லாம் வாழ்க்கையில வந்து எவ்வாறு குளிர் வெப்பம் போல அந்த பருவ காலங்கள் வருகின்றதோ அதே போலதான் இல்லையா. நமக்கு இலையுதிர் காலம் உண்டு, மழை காலம் உண்டு, வெயில் காலம் அதாவது வெப்பத்தினால வந்து தாங்க முடியாத காலமும் உண்டு, அதீத குளிர் காலமும் உண்டு. இந்த 4 விதமான சீதோஷ்ணங்களால நாம பாதிக்கப்படுகின்றோம். ஆனா அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம பழகி கொள்ளணும் இல்லையா. அதிகமான வெப்பத்தை வந்து நம்மளால வந்து தாங்க முடியல, அதிக குளிரையும் நம்மளால தாங்க முடியல அப்படின்னு நம்ம வெளிப்படுத்துறோமா இல்லையா, அப்படின்னா நம்ம இன்னும் பக்குவமான பாதை வந்து முழுமை பெறவில்லை என்று அர்த்தம். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ளணும்.
ஸோ இது நாம இந்த இடத்துல இப்போ நம்ம ராமச்சந்திர பிரபுனுடைய இந்த 2 அத்தியாயங்களை வந்து வாசிக்கிறதுக்கு வந்து இறைவன் நமக்கு வந்து இன்னைக்கு கருணை புரிஞ்சிருக்கார். சோ நீங்க எல்லாரும் கூட இன்னைக்கு சாயந்தரம் வந்து 5:30 மணில இருந்து பஜன்ஸ், அடுத்து வந்து அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாமே நிகழும். எல்லாத்துலயுமே நீங்க கலந்துக்கோங்க. 8 மணிக்கு வந்து செஷன் உண்டு. ஐ திங்க் ஐ ஹாவ் டு செக் உஷா மாதாஜி எடுப்பாங்களா அப்படிங்கறத வந்து கேட்டுட்டு, உஷா மாதாஜி இல்லைன்னாக்கா செல்வம் பிரபு, ஸோ இவங்க 2 பேர்ல யாராவது ஒருத்தரை வந்து எடுக்க சொல்றேன் கிளாஸ். ஸோ அவங்க 2 பேர்ல இல்ல மல்லிகா மாதாஜி நீங்க எடுக்கிற மாதிரி இருந்தா கூட சொல்லுங்க, யூ கேன் ஆல்சோ டேக். ஸோ அவங்களே எடுக்கணும்னு கூட கிடையாது, யாரு வேணாலும் எடுக்கலாம். ஸோ நீங்க எடுக்கிற மாதிரி இருந்தா சொல்லுங்க. நீங்க 3 பேர்ல யாராவது டிசைட் பண்ணி கூட சொல்லுங்க. ஸோ பிபிடி வந்து ஐ திங்க் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிருப்பாங்க, செக் பண்றேன். இல்லைன்னா கூட நீங்க வந்து ஒரு சம்மரியா நீங்களே கூட தொகுத்து கூட நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நம்ம தசாவதாரம் அந்த பிபிடி இருக்கும் இல்லையா, அதுல இருந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ நீங்க அதை படிச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லுங்க. ஓகே. வாஞ்சகல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे.